ஹே காய்ஸ், பேக் டு அவர் சேனல் அலிட்டா. மழை பெஞ்சு ஊரே ரொம்ப மோசமான சகதிகள். இந்த சகதியை தாண்டி தான் நம்மளோட வீட்டுக்கு வரணும். இது ஒரு மிக கடினமான காலம். இப்படி ஒரு சகதியில் டெய்லியும் வண்டியை ஏற்றி வீட்டுக்குள்ளே ஏற்றினா வீடு சமாளுக்கு ஆகிட்ருக்கோம். அலிட்டாவை எப்போது நம்ம இங்கே தான் பார்க் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு பார்க்கிங் ஃபுல்லாக ஆல்ரெடி கார் நிற்கிது. அதனால் ஒரு 2 நாள் ஏற்றினேக்கே வீட்டில் எல்லோரும் சண்டைக்கு வந்துட்டாங்க, சகதியோட விடுவியா அப்படின்ட்டு. அண்ட் என்ன பண்ணாலும் சகதியை போக்குறதுக்கு வேறு வழியே கிடையாது. அலிட்டாவோட இன்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபுல்லாக மட்டாக இருக்குது. ஈவன் மக்காட் ஃபுல்லாக களிமண், சேறு, சகதி. அண்ட் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோஸ் எடுத்தால் அந்த ஹோஸில் ரொம்ப மோசமாக ஃபுல்லாக ஓட்ட எதுவுமே பண்ண முடியல. அதனால் மறுபடியும் போய் கடையில் போய் புதுசாக ஒரு ஹோஸ் வாங்கிட்டு வந்தோம். 7 மீட்டருக்கு. மீட்டர் பார்த்திங்கன்னா 50 rupees அப்படிங்கிற ரேஞ்சில் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்ல ப்ரைஸ் தான் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப. அண்ட் அலிட்டாவை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். அலிட்டாவை நம்மளோட கேரேஜில் எப்படி தான் க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் சகதியில் இறக்கி தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா நம்மளோட அலிட்டா ஃபுல்லாக சகதி ஆகிடுச்சு. அதெல்லாம் வேஸ்ட்டு. அங்கே டைட் பண்ணிக்க வேண்டியதான். ஃபுல் சகதி ரோடே மழை பெஞ்சு ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. இதை க்ளீன் பண்ணணும்னு பார்த்தா வண்டி ஆல்ரெடி ஹீட்டாக இருக்கும். அதில் நம்ம இன்னும் அதிகமாக ஹீட் ஆக்கி அதை கழுவ ரெடி ஆகிட்ருக்கோம். ஃபுல் சகதி, சேரு, இவ்வளவு அசிங்கமாக. இதில் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரிசல்ட் ஒன்று தெரியுது. சகதியில் போனால் பின்னாடி யார் மேலேயும் படாத அளவு பாதுகாப்பாக இருக்குது. இது ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் மேலே மட்டும் பட்ட வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் சாரி கார்டு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அலிட்டாவை மிதித்து விட்டோம். அது நீ தானே இடித்து விட்டுட்டா. இதை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆட்டோவில் இடிச்சிங்களா? இது பட்ட மாதிரி இருந்துச்சு, திரும்பி பார்த்தா தெரியல என்னன்னு. ஐயோ, இப்போ வண்டி ஒழுங்காக ஓட்ட மாட்டிங்களாடா? ஓகே. அண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிகேட்டர் வீட்டில் நிப்பாட்டின போய் இடிச்சு லைட்டாக ஆட ஆரம்பிச்சிச்சு. அண்ட் ஒன் சைடு நல்லா இருக்குது, அந்த குவாலிட்டி நல்லா இருக்குது. நீ தான் ஆட்டிட்ட ஒரு சைடு, அப்புறம் என்ன ஆட்டி பார்க்குற? இவ்வளோ இந்த கைகள் தானே அதற்கு காரணம். சகதி அடித்தாலும் நம்பர் பிளேட் அந்தளவு மறையலை, அது வரையும் ப்ளஸ் தான். அண்ட் சகதி நிறைய இடத்துல ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா வண்டியோட இன்னும் அந்த பார்ட் பேர் நமக்கு தெரியலை. நிறைய இடத்துல ஸ்டோர் ஆகுது. மக்கட் பக்காவாக அதோட வேலையை செய்யுதுன்னு நினைக்கிறேன். செயின் லூப் மாற்றியே கழுவிட்டு மறுபடியும் கழுவி விடுவேன். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. செக் பண்ணுவோம். ஹே காய்ஸ், அலிட்டா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால் நம்ம நாளைக்கு கழுவலான்னு முடிவு எடுத்திருக்கோம். பெஸ்ட் நம்ம வண்டி ஹீட்லேயே கழுவாதீங்க, அது இன்ஜின் கொஞ்சம் ஆபத்து எப்போதுமே. பரவாயில்ல, களிமண்ணோட இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.